சென்னையில் மழை எங்கே ட்ரெயினெல்லாம் ஓடுது, மெட்ரோ ட்ரெயின் நான் பார்த்துட்ருக்கீங்க. மெட்ரோ ட்ரெயினை போயிட்டு தான் அதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, மேலே தான் போகுது பார்த்தீங்களா. வண்டியில் போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். போலீஸ் நிற்குது பாலத்துக்கு ஒரு அடியில். எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க வேடிக்கை. மழை பெய்துட்டு தான் இருக்குது, செம மழை. இதில் எல்லாம் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். எல்லோரும் பார்த்து எடுத்து சந்து வந்து வண்டியெல்லாம் விடுங்க. காரு எல்லா மோட்டரும் அடித்து போயிடும், செல்ஃப் மோட்ரு வரைக்கும். மெதுவாக ஓட்டுங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி தான் இருக்குது சென்னையில். நானும் பயந்து போய் தான் ஓடிட்டுருக்கேன். ஒவ்வொரு ட்ரிப்பும் பார்த்து தான் எடுக்க முடியும், கேட்டு தான் எடுக்க, விசாரிச்சுடுங்க ட்ரிப் எடுக்கிறவங்க. ஓகே, இது வந்துட்டு விக்காட்டு தாங்கல் பக்கம்தான். எல்லா ஆறுமே ஃபுல்லாக தான் வலிச்சிட்ருக்கு, மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. டாக்ஸிஸ் டிரைவர்ஸ் ஸ்பெஷலாக கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. உங்கள் வண்டியை நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க, நான் சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டங்க மழையில். வண்டியை வீணாக்காதீங்க. சென்னையை பார்த்துருங்க எப்படி மழை. எங்கேயும் இல்லாத டைமில் மழை கொட்டுது. ஸ்ட்ரீட்டாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி ஃபுல்லாக காரை மருந்து தான் போயிட்டு ஒரு அரை டயர் காரோட மூழ்கி போகிற மாதிரி இருக்குது அந்த ஸ்ட்ரீட். அவ்வளோ மழை பெய்துட்டு இருக்குது. இப்போது ஸ்டில் மழை தான் இருக்குது. மழைங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் ஓரளவுக்கு போயிடலாம். இதுதான் மழை. நமக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும். பாருங்க எப்படி மழையில் தான் பண்ணி வண்டி ஓடுறாங்க. சூப்பரில். இங்கே தண்ணி கம்மியாக தான் இருக்குது இந்த இடத்துல. பள்ளம் மேடு சாக்கடையெல்லாம் ஓப்பனில் இருக்கும். வண்டி ஓட்டும் போது நேற்றையோட ஒரு டயர் ஒரு இதில் இறங்கிச்சு, தெரியாது எங்கே பள்ளம் இருக்குன்னு. அது ஒரு கேர்ஃபுல். லைட்டாக ஸ்பீடு கம்மியாக ஓட்டினா ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் பள்ளம். அப்படியே ரிவர்ஸ் வந்துடலாம். பார்த்து மெதுவாக ஓட்டுங்கள், இதான் சொல்ல முடியும். ரிஸ்க் எடுக்காதீங்க.